ஹாய் மக்களே, நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன் ஒரு கௌரம்மா செட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு, கௌரி செட்டு வாங்கலான்னு. அது எப்போ வாங்கலான்னா ஆயுத பூஜை டைமில் வாங்கலான்னு போன வருஷம் கூட பார்த்தேன். பட் டைம் போய் அவுட் ஆஃப் டைமில் தான் அது கிடைக்கிற மாதிரி இருந்தது. சரி நெக்ஸ்ட்டில் வாங்கலாம், நெக்ஸ்ட் ஆயுத பூஜையில் நவராத்திரி டைமில் வாங்கலான்னு விட்டேன். இப்போ கூட இன்றைக்கி வந்துச்சு 5th டே, நாளைக்கு வெள்ளிக்கிழமை நல்ல நாள். சரி ஓகே, வந்தது சூப்பர் டே. நாளைக்கு அம்பாள் லக்கு பூஜையில் வச்சுட்டு நவராத்திரிக்கு நான் வச்சுருக்கிற அம்மான் சந்நிதியில் வச்சு பூஜை பண்ண போகிறேன். பாருங்கள், நல்லா இருக்கா பாருங்கள். இது கௌரி செட்டுன்னு சொல்லுவாங்க. இது நம்ம முன்னோர்கள் அது வச்சு பூஜை செய்வாங்க. எல்லாமே அம்மி இதெல்லாம் இப்போல்லாம் எங்கெங்கே இருக்குது, ஃப்ளாட்ஸு அப்பார்ட்மெண்ட்ஸில் அதெல்லாம் வைக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சு பூஜை பண்ணால் அதுக்கு ஈடாகும். நல்லா இருக்கா பாருங்கள்.